ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாகவே நம்ம கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட இருக்கிற ஃபிஷ்ஷஸ் அப்புறம் என்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸோட மியூட்டேஷன்ஸை காட்டுங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் என்கிட்ட இருக்கிற ஃபின்ச்சஸ் அப்புறம் காக்டெயில் அப்புறம் பஜ்ஜீஸோட மியூட்டேஷன்ஸை உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்புறம் என்கிட்ட பல ஃபிஷ்ஷஸ் இருக்குது, அந்த ஃபிஷ்ஷஸையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். கண்டிப்பாக கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தேங்க்ஸ். நம்ம சேனல் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆக போகுது. நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 40 வீடியோக்குள்ளே தான் நம்ம போட்டிருப்போம். அதுக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸ். அதுக்காண்டியே உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்ல, அதனால தான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிவ்அவே கண்டெஸ்ட் நடத்த போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் காத்துட்ருக்கு. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் என் பின்னாடி இருக்கிற செட்டப்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என் பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பஜ்ஜீஸ் அப்புறம் ஃபின்ச்சஸ் இருக்குது. பஜ்ஜீஸ் காலனி கேஜில் இருக்குது. அப்புறம் ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கேஜ் ப்ரீடிங்கில் இருக்குது. வாங்க ஒன்றா போய் நம்ம ப்ரீடிங் ப்ராக்ரஸை அப்படி செக் பண்ணலாம். இதுதான் என்னோடய பஜ்ஜீஸ் காலனி கேஜ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் பஜ்ஜீஸ் இருக்குது. 4மே ப்ரீடிங்கில் தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குற பேர் எக் லே பண்ணி இன்குபேட் பண்ணிகிட்ருக்கு. இதில் ஒரு 6 எக்ஸ் இருக்குது. நான் கொஞ்ச நாளாகவே பஜ்ஜீஸை ரொம்பவே கம்மி பண்ணிட்டேன். மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறனால நிறையா பஜ்ஜீஸை சேல் பண்ணியாச்சு. அதனால் இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பேர் பஜ்ஜீஸ் தான் இருக்கும். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த பாட்டில் பாருங்கள், இதில் ஒரு 4 சிக் ஹேட்ச் ஆகிருக்கு. இந்த சிக் பாருங்கள், இது ஒரு க்ரீமினோ ரெட் ஐ. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நெஸ்ட்லேருந்து கீழே விழுந்துருக்கு போல், நானே இப்போ தான் கவனிக்கிறேன். இதோட பேரண்ட்ஸ் ரெண்டுமே பிளாக் ஐ பேரண்ட்ஸ் தான். பட் அதோட சிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெட் ஐ இறங்கியிருக்கு. இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதில் நான் இதை பற்றி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த சிக்கை உள்ளே நம்ம விட்டுடலாம். பஜ்ஜீஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா காலனியில் பேர் செட் ஆகிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஒரு பேர் செட் ஆச்சுன்னா இன்னொரு பேர் கண்டிப்பாக சண்டை போடும். முன்னாடி இந்த கேஜில் ரொம்பவே சண்டை வந்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் செட் ஆகிருக்கு. அதனால் நான் இப்போ இந்த கேஜில் வேறு எந்த ஒரு பேர்டையும் நான் ஆட் பண்ணலை. இந்த கேஜில் அவ்வளோதான். நம்ம அடுத்த கேஜில் என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். இங்கே என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் இருக்குது. எல்லாமே 3 months ஓல்டு ஃபின்ச்சஸ் தான். எல்லாமே மிக்சடில் தான் இருக்கும். பிளாக் சிக் அப்புறம் நார்மல் கிரே அப்புறம் ஒயிட் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சேலுக்கு இருக்குது. யாரும் என்ன திட்டாதீங்க, ஒரு சின்ன கேஜில் இத்தனை ஃபின்ச்சஸ் வச்சுருக்கேன்னு. எல்லாமே சேலில் இருக்குது. ஒரு டெம்பரரியாக தான் இந்த கேஜில் இருக்குது. இந்த கேஜுக்கு அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 கேஜ் இருக்குது. அங்கேயும் ஃபின்ச்சஸ் தான் இருக்குது. வாங்க போய் பார்த்துடலாம். இந்த கேஜில் ஒரு நார்மல் மேலும் ஒரு ஃபீமேல் பெங்குயினும் ப்ரீடிங்கில் இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா 4 சிக்ஸ் இருக்குது. இந்த 4 சிக்ஸையும் நான் இன்னும் செப்பரேட் பண்ணலை. இந்த கேஜுக்கு அப்படியே கீழே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் சிக் ப்ரீடிங் பேர் ஒன்று இருக்குது. இது அதோட 3rd கிளச்சில் இருக்குது. என்கிட்ட இருக்கிற ஃபின்ச்சஸ்க்கு நான் ஃபீடிங் என்ன கொடுக்குறேன்னா திணை அப்புறம் ராகியை நான் மிக்ஸ் பண்ணி டெய்லி வச்சுருவேன். அப்புறம் வீக்லி ட்வைஸ் எக் ஃபுட் பார்த்தீங்கன்னா நான் 2 தடவை வச்சுருவேன். இதனால் ரிசல்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் CFW பேர் இருக்குது. இந்த பேரோட ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு நீங்களே பாருங்கள். அதோட நெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு நான் பிளாக் பண்ணியிருக்கேன், உள்ளே போகக்கூடாதுன்னு. மோஸ்ட்லி நான் எல்லா ஃபின்ச்சஸுக்கும் 1லேருந்து 2 கிளச் எடுத்தோன்னே இந்த மாதிரி தான் நான் ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணிடுவேன். இதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் சிக் பேர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பஜ்ஜீஸ் அப்புறம் ஃபின்ச்சஸ் மட்டும்தான். என்னோடய காக்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்குது. வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இந்த கேஜில் ஒரு காக்கடெயில் ப்ரீடிங் பேர் இருக்குது. நம்ம சேனலில் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காக்கடெயில்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ல், அப்புறம் மெயில் வந்து ஒரு கிரே காக்கடெயில். இது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 2 கிளச்சு லே பண்ணுச்சு எக்கு. பட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹேட்ச் ஆகலை. அதனால தான் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா அதோட ப்ரீடிங்கை கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் கேட்கலாம், ஏன் இந்த கேஜில் பாட் அப்புறம் ப்ரீடிங் பாக்ஸ் ரெண்டுமே வச்சுருக்கீங்கன்னு. நான் இதுக்கான காரணம் என்னென்னா, நான் ஸ்டார்டிங் இந்த பேரை செட் பண்ணுறப்ப நான் பாட்டு தான் வச்சுருந்தேன். இந்த பேருக்கு பாட் செட்டே ஆகலை, உள்ளே போகவே இல்லை. அதனால தான் நான் அடுத்து என்ன பண்ணிட்டேன்னா ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணிவிட்டேன். அப்புறம் இந்த பாட்டை நான் ரிமூவ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருந்தனால இந்த பாட்டை நான் ரிமூவ் பண்ணலை. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னோட இன்னும் 2 காக்கடெயில். இதில் ஒரு லுட்டினோ மேல் காக்கடெயில் இருக்குது. அப்புறம் என்னோடய செல்லாக்குட்டி டேம்டு காக்கடெயில் சிட்டி இருக்குது. என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் இது ஒரு அல்பினோ காக்கடெயில்.
ரொம்பவே நல்லா பழகும் என்கிட்ட. நீங்களே பாருங்களேன். அதோட பாடியில் எல்லோவிஷாக இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை, மஞ்சள் தான். அதோட விங்கில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நான் அப்ளை பண்ணேன். சிட்டிங்க வா மேலே. குட் பாய். என்னை பொறுத்தவரையும் இது எந்த பேர்டை காட்டிலும் காக்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ஹியூமன்ஸ் கூட ரொம்பவே சீக்கிரம் அட்டாச் ஆகிரும். அதுக்கு எல்லாமே புரியும். ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டான பேர்ட்ஸு. அதனால தான் என்னோடய ஃபேவரட் பேர்ட்ஸ் லிஸ்ட்டில் காக்டெயில்ஸ் தான் எப்பவுமே டாப்பில் இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். என்கிட்ட இருக்கிற ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிற ஃபிஷ்ஷோட க்ரோத் அப்டேட் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் அந்த ஃபிஷ்ஷை பற்றி நான் போடலை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த ஃபிஷ் இப்போ எப்படி இருக்குன்னு. வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஃப்ளோரானை ஒரு ஃப்ரை ஸ்டேஜிலேருந்து நான் க்ரூம் பண்ணிட்டு தான் வரேன். இந்த ஃப்ளோரானோட 40 days க்ரோத் அப்டேட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு இந்த ஃப்ளோரானோட ஃப்ரை ஸ்டேஜ் பிக்கை நான் உங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ளோரானை பொறுத்தவரையும் மெயினாக பார்த்தீங்கன்னா அதோட ஹம்ப், அப்புறம் அதோட கலரேஷன், அதோட பேரண்ட் ஜீனை பொறுத்து தான் இருக்குது. அதோட பேரண்ட்ஸ் ஒரு நல்ல குவாலிட்டியாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் என்ன தான் ஃபீட் பண்ணாலும் உங்கள் ஃப்ரையும் அதே மாதிரி தான் இருக்கும். கலரேஷன் அப்புறம் ஹம்ப் வராது. அதனால் நீங்கள் ஒரு ஃப்ளோரான் ஃப்ரை வாங்குறதா இருந்தீங்கன்னா அதோட பேரண்ட் பிக்கப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இன்னொரு ஃப்ளோரான் எங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த வீடியோவில் நான் 2 ஃப்ளோரானோட க்ரோத் அப்டேட் கொடுத்துருப்பேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்டுக்கு சேல் பண்ணிட்டேன். இது ஒன்று தான் என்கிட்ட இப்போ இருக்குது. ஃபீட் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர். நான் இதுதான் கொடுத்தேன், பிளாக் சோல்ஜர் ஃப்ரைட் ட்ரை லார்வே. ஆனால் நான் உங்களுக்கு இந்த ஃபுட்டை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படி சொல்லனா, இதனால் என் ஃபிஷ்ஷுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. நான் இதை அதிக குவான்டிட்டியில் கொடுக்குறனால ஃபிஷ்ஷுக்கு ஒயிட் பூப் அப்புறம் ஸ்விம் பிளாடர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அதை நான் க்யூர் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதா இருந்தீங்க உங்கள் ஃபிஷ்ஷுக்கு 3 to 4 லார்வே மட்டும் ஒரு நாளைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நான் ஆம்பர் தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த தடவை நான் ஆம்பர் அஸ்டா ப்ளஸ் நான் ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். இதுவும் நல்லா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் மேக்ஸ் ப்ரோ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் இந்த அஸ்டா ப்ளஸ்க்கு நான் மாறி இருக்கேன். இந்த டேங்க்கோட லெஃப்ட் சைடில் இன்னொரு 1.5 feet டேங்க் இருக்குது. அதுலேயும் ஒரு ஃப்ளோரான் ஃப்ரை இருக்குது. இதையும் நான் க்ரூம் பண்ணிட்டு தான் வரேன். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 inch தான் இருக்கும். ஆனால் அதோட ஹம்பை மட்டும் பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ளோரானோட பொட்டன்ஷியல் பார்த்திங்கன்னா அதோட பேரண்ட் ஜீனில் தான் இருக்குது. இந்த ஃப்ளோரானோட பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டி பேரண்ட்ஸ். அதனால தான் இந்த சைஸ்லேயே பார்த்திங்கன்னா ஹம்ப் அப்புறம் பேர்ல் மார்க்கிங் செம்மையாக வந்திருக்கு. இந்த ஃபிஷ்ஷுக்கும் நான் அதே ஃபீடு தான் கொடுத்துட்டு வரேன், ஆம்பர் தான் கொடுத்துட்டு வரேன். இந்த டேங்க்குக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் இன்னொரு டேங்க் இருக்குது. இந்த டேங்க்கில் பீட்டா ஃப்ரைஸ் இருக்குது, நீமோ கேண்டி பீட்டா ஃப்ரைஸ். இந்த ஃப்ரைஸோட ஏஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 daysக்கு மேலே இருக்கும். இதுக்கு ஆஸ் யூஷுவல் நான் மைக்ரோஆர்ம்ஸ் மொயினா தான் ஃபீட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் அந்த பீட்டா ஃப்ரைஸோட பேரண்ட் மெயில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பில் கப்பீஸ் இருக்குது. நார்மல் ஃபேன்சி கப்பீஸ், எல்லாமே ஹோம் ப்ரீட் கப்பீஸ் தான். என்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸ் அப்புறம் ஃபிஷ்ஷஸ் உங்கள் எல்லோரும் காட்டிட்டேன். இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பேர்ட்ஸ் அப்புறம் ஃபிஷ்ஷஸ் பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் பேஜை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரையும் ஸ்டே சேஃப் கைஸ்.